Vivo V60 இந்த ஃபோன் யாருக்காக அண்ட் இதில் என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அன்பாக்சிங். பாக்ஸ் மேலே நமக்கு Vivo V16 போட்டிருக்காங்க, கொலாப் வித் Zeiss. அண்ட் வெளிப்படைத்தன்மைக்காக சொல்லிடுறேன், இந்த வீடியோ நம்ம Vivo கூட சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அதனால இது எந்த விதத்திலுமே விமர்சனம் கிடையாது. ஜஸ்ட் இதில் என்னெல்லாம் வந்திருக்கு, அது எப்படியெல்லாம் இருக்குன்றது உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். மற்றபடி ஸ்மார்ட் ஃபோன், சார்ஜர், டைப் சி கேபிள், புக்லெட்ஸ் தேவையான எல்லாமே இருக்கு. கூடவே இந்த கேஸும் இருக்கு. V சீரிஸ் அப்படின்னாலே இந்த கேமரா தான். ஸோ அதுல இருந்து போயிடலாம். ரியர்ல கேமரா இந்த வாட்டி நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணிருக்காங்க. பிரைமரி கேமரா 50 மேப்ஸ்க்கான சோனி IMX 766 அப்படின்னு சொல்லக்கூடிய சென்சர் OS சப்போர்ட்டோட வருது. ரெண்டாவதாக இந்த வாட்டி 50 மேப்ஸ்க்கான சோனி IMX 882 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சென்சர் OS சப்போர்ட்டோட வருது. இது நம்ம ஏற்கனவே X200ல பார்த்தோம், அதே சென்சர் தான். பெரிஸ்கோப் டிசைன்ல 3x ஆப்டிகல் ஜூம் சப்போர்ட்டோட வருது. மற்றபடி 8 மேப்ஸ்க்கான ஒரு அல்ட்ரா வைட் கேமராவும் இருக்கு. செல்ஃபியை பொறுத்த வரைக்கும் இதுவுமே 50 மேப்ஸ்க்கான செல்ஃபி கேமரா. நல்ல லைட்டிங் கண்டிஷன்ல இமேஜ் குவாலிட்டி எல்லாம் பார்க்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. இன்ஃபேக்ட் சொல்ல போனா உங்களுக்கு இந்த விவோடைய Zeiss கொலாபரேஷன்ல அந்த டெக்ஸ்சர், விவிட், Zeiss அப்படின்னு சொல்லி 3 ஆப்ஷன் வருது இல்லைங்களா. நிறைய பேர் விவிட்ல வச்சு தான் யூஸ் பண்ணுவோம். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு எடுத்த உடனே அப்படி நல்லா கலர்ஸ் பஞ்சியாகவும் ஆன்லைன்ல ஷேர் பண்ண தகுந்த மாதிரி இருக்கும். இமேஜ் வீடியோ குவாலிட்டியும் அதே அளவுக்கு நல்ல டீட்டெயிலாகவும் இருக்கு. பிளஸ் டைனமிக் ரேஞ்சுமே ரொம்பவே நல்லா இருந்தது. போர்ட்ரேட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதே கலர் நல்லா பாப் அவுட் ஆகிற மாதிரி டிஃபரன்ஸ் நல்லாவே வந்து தெரியும். அண்ட் உங்களுக்கு அந்த கிராஜுவல் பிளர் வந்து பாத்தீங்கன்னா நீங்க போர்ட்ரேட் எடுக்கக்கூடிய ஷாட்ஸ்ல நிறைய இடத்துல வந்து ஃபீல் பண்ணுவீங்க. என்னன்னா ஒரு சில டைம்ல அந்த எட்ஜ் டிடெக்ஷன் மட்டும் சரியா இல்லாத மாதிரி இருக்கு. இதுக்கு ஒரு அப்டேட் கொடுத்து அவங்க கண்டிப்பா ஃபிக்ஸ் பண்ணணும். பட் மற்றபடி இமேஜ் ப்ராசஸிங், அதில் இருக்கக்கூடிய டைனமிக் ரேஞ்ச் அண்ட் இன்னும் 3xலாம் நீங்கள் ஜூம் பண்ணி ஃபோட்டோஸ் எடுத்தீங்கன்னா அதோடைய ப்ராசஸிங் எல்லாம் ரொம்பவே நல்லா இருக்கு. அதுவும் இந்த V60ல இது ஒரு பெரிய இம்ப்ரூவ்மெண்ட்டாக நான் பார்க்குறேன். அண்ட் Zeiss உடைய மல்டி ஃபோக்கல் போர்ட்ரேட் இதுலையுமே இருக்கு. நம்ம 23mm டிஸ்டகான் எடுக்கிறதா இருக்கட்டும், 35mm பி ஸ்பீட் ஸ்டைல் எடுக்கிறது, இல்லாட்டி 50mm நீங்கள் பயோட்டார் ஸ்டைல் எடுக்கிறது, 85mm சோனார், இல்லாட்டி வந்து 100mm பிளானர் அப்படின்றது போல நம்மளுடைய பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய லைட்டிங்க்கு தகுந்த மாதிரி எந்த சுச்சுவேஷன் இருக்கோமோ அதற்கு தகுந்த போல அந்த பிளர் எப்படி வேணுன்ற மாதிரி நம்ம வெவ்வேறு விதமான ஸ்டைல்ஸை செலக்ட் பண்ணி போட்டோஸ் எடுத்துக்க முடியும். அதெல்லாம் பார்க்கறதுக்கு நல்லாவே ப்ராசஸ் பண்ணியிருந்தது. அண்ட் கூடவே இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா இந்த இந்தியாவோட எக்ஸ்க்ளூசிவ் வெட்டிங் வீலாக்கான ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்கிறதா சொன்னாங்க. நீங்கள் இந்த மாதிரிலாம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கறதுக்கு அவுட்புட் வந்து நீங்கள் எதுவும் எடிட் எல்லாம் பண்ணாமல் அதுவே மியூசிக் எல்லாம் போட்டு உங்களுக்கு இந்த மாதிரி கொண்டு வரும். உங்களுக்கு இது பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க. அல்ட்ராவைல் எடுத்த ஷாட் 8 மேப்ஸில் தான். ஸோ நார்மலுக்கும் அதற்கும் கண்டிப்பாக உங்களுக்கு கலர் ஷிஃப்ட் கொஞ்சமாக வந்து இருக்கும். இது இல்லாமல் நமக்கு 10x டெலஃபோட்டோ ஸ்டேஜ் மோடும் இருக்கு. நிறைய ஈவெண்ட்ஸ்க்கெல்லாம் நம்ம போகும்போது அங்கே நம்ம மேக்ஸிமம் ப்ரிஃபர் பண்ணி யூஸ் பண்ணுறது அந்த 10xக்குள்ள நம்ம ஜூம் பண்ணி எடுப்போமா, அந்த மாதிரி எடுக்கும் போது உங்களுக்கு இமேஜ் உடைய கிளாரிட்டி ஓரளவுக்கு நல்லா இருக்கும். டெக்ஸ்டோட சேர்த்துனாங்க. இது பார்க்கறதுக்கு அப்படி இருக்கு. செல்ஃபியை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு நார்மலாக இருக்கக்கூடிய ஷாட்டில் அந்த டீடைல்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு ரீட்டைன் ஆயிடுது. நீங்கள் போர்ட்ரேட் ஷாட்டே ட்ரை பண்ணால் கூட அதுலேயுமே ப்ராசஸிங் ஓரளவுக்கு பரவாயில்ல. பட் எட்ஜ் டிடெக்ஷன் மட்டும் ஒரு சில டைமில் மிஸ் ஆகுது. ரியல் ஃபேசிங் கேமரால நம்ம 4K வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். ஆடியோ வீடியோலாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ ஃபுல்லாக மேகமூட்டத்தோட இருக்கிறதுனால நான் ஜஸ்ட் அப்படியே வாக் பண்ணியே பேசுகிறேன். ஸோ லைட்டிங் எந்த சைடில் வருதுன்னு எனக்கே தெரியல. லைட்டிங் எந்த சைடில் வந்தாலும் ஃபேஸ் எந்த அளவுக்கு ப்ராசஸ் பண்ணுது அப்படின்றத வளைச்சி நாங்கள் உங்களுக்கு ஷூட் பண்ணி காமிக்கும் போது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுதுன்றதை சொல்லுங்கள். நான் ஆடியோவும் எப்படி இருக்குன்றதுன்னு சொல்லுங்கள். இப்போ ஜஸ்ட் அப்படி நான் வாக் பண்ணியும் கூட்டிகிட்டு போகிறேன் வாங்க. ஸோ இப்போ ஸ்டெபிலிட்டி அப்படிங்கிறது வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. நான் வேகமாக நடக்கிறது முக்கியம் இல்லை ப்ரோ, நீங்கள் வேகமாக வரணும். இதுதான் ஸ்டெபிலிட்டி. என்ன பண்ணுறது பாருங்கள். ஸோ ஃப்ரண்ட் ஃபேசிங் கேமராவில் 4K 30fps வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். ஆடியோ வீடியோலாம் எப்படி இருக்குன்னு வந்து பாருங்கள். இப்போது ஃபுல்லாக மேகமூட்டமாக இருக்குது. மேலே ஒன்றுமே தெரியாது. வெயில் வந்து லைட்டாக தான் படுது. ஸோ இந்த ஸ்கின் டோன் எப்படி ப்ராசஸ் ஆகுதுன்றதையும் காமிக்கிறேன். வாக் பண்ணும்போது ஸ்டெபிலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா 4Kல நம்மளால் எந்த ஸ்டெபிலிட்டியுமே வந்து ஆன் பண்ண முடியாது. டிஃபால்ட்டாக அது என்ன வருதோ அந்த ப்ராசஸிங் தான். அது எப்படி இருக்குது அண்ட் பின்னாடி இன்னும் 2 பேர் தெரிஞ்சு அவங்க எப்படி இருக்காங்க. ஸோ பெர்ஃபார்மன்ஸ்னு பார்க்கும்போது இதில் நமக்கு Snapdragon 7 Gen 4 ப்ராசஸர் வந்து கொடுக்குறாங்க. போன ஜென்ரேஷனில் 7 Gen 3 இருந்தது. ஸோ அதுக்கு அடுத்த ஒரு அப்கிரேட் இது. பட் இந்த பட்ஜெட்டுக்கு இது எப்படி இருக்குன்றதை நம்ம போக போக பார்க்கலாம். மற்றபடி பெஞ்ச் மார்க்ஸ்னு பார்க்கும்போது Antutu 1 மில்லியன் மேல ஸ்கோர் வந்திருக்கு. CPU த்ராட்லிங்கா இருக்கட்டும், 3D மார்க்கா இருக்கட்டும், கீக் பெஞ்சா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே ஓரளவுக்கு நல்ல ஸ்கோர் வந்திருக்கு. LPDDR4 RAM டைப் அண்ட் UFS 2.2 ஸ்டோரேஜ் டைப் மட்டும் தான் கொடுத்திருக்காங்க. ஒரு 3.1 ஆச்சு கொடுத்திருக்கணும். சரி, அப்ப கேமிங்ல எப்படி இருக்குன்னு கேக்குறவங்களுக்கு BGMIல 60 fps தான் சப்போர்ட் இருக்கு. சோ கேம் பிளே நல்லா ஸ்மூத்தாவே வந்து போயிட்டு இருந்தது அரை மணி நேரம் வரைக்கும். அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ஸ்லைட்டா அங்கங்க ஃப்ரேம் டிராப்ஸ் நோட் பண்ண முடிஞ்சது. பட் இருந்தாலும் பூஸ்ட் ஆலிக்ஸ்னு ஏதாச்சும் ஒன்று கொடுத்து அந்த FPS இன்க்ரீஸ் பண்ண மாதிரி கொடுத்துருந்துக்கலாம். பட் இது பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டட் ஸ்மார்ட் ஃபோன் இல்லைன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். பட் எதிர்பார்க்குறவங்களுக்கு சொல்லிடுறேன், நீங்க கேஷுவல் கேம்ஸ் விளையாடுறவங்க, கொஞ்சம் மாடரேட்டா புஷ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு தாராளமாக இது வந்து சப்போர்ட் பண்ணும். கையில் எடுக்கும்போது டிஸ்பிளே பெருசாக இருக்கிற மாதிரி ஃபீல் இல்லை. பட் ஆக்சுவலி இது 6.77 இன்ச் இருக்கக்கூடிய ஒரு ஃபுல் HD ப்ளஸ் ரெசல்யூஷன் நமக்கு குவாட் கர்வ்டு டிஸ்பிளே வந்து கொடுத்துருக்காங்க. டைமண்ட் ஷீல்டு கிளாஸ் ஷார்ட் கோர் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய ஓன் கிளாஸ் தான் அது கொடுத்துருக்காங்க. அது இது இந்த வாட்டி 37% இன்னும் பெட்டரா ப்ரொடெக்ட் பண்ணுமா. போட்டு பார்த்துருவோமா? அப்பா சரியான பவுன்ஸு.
இதெல்லாம் ஜஸ்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக மட்டுமே. மற்றபடி 120 ஹெர்ட்ஸ்க்கான ரெஃப்ரெஷ் ரேட்ஸ் கொடுத்துருக்காங்க. பீக் பிரைட்னஸை பொறுத்த வரைக்கும் 5000 நிட்ஸ் இருக்கு. HBM பொறுத்த வரைக்கும் 1500 நிட்ஸ் தான். இன்டோர்ல பிரச்சனை இல்லை, அவுட்டோர்ல யூஸ் பண்ணும்போதும் விசிபிலிட்டி நல்லா இருந்தது. டைரக்ட் சன்லைட்லயுமே விசிபிலிட்டி நல்லா தான் இருந்தது. பட் முக்கியமான விஷயம் HDR நமக்கு நெட்ஃபிளிக்ஸ்லயுமே இருக்கு, யூடியூப்லயுமே இருக்கு. அண்ட் யூடியூப்ல நம்ம திருப்பி பார்க்கும்போது அந்த ஒரு ஸ்லைட் டிஃபரன்ஸ் இங்கேயுமே இருக்கு. மற்றபடி ஆப்டிக்கல் இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் தான் தந்திருக்காங்க. கொஞ்சம் கீழே இருக்கு, பட் ஃபோன் கொஞ்சம் கர்வியா கையில் பிடிக்கிறதுக்கு வசதியா இருக்கிறதுனால ரீச்சபிலிட்டி போக போக கொஞ்சம் பழகிடும். PWM டிமிங்கை பொறுத்த வரைக்கும் போன வாட்டி இருந்த விட கம்மி பண்ணியிருக்காங்க. 2160 வாட் தான் இருக்கு. ஆடியோவை பொறுத்த வரைக்கும் டியூல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. 100% வால்யூம் வைக்கும் போது எனக்கு கொஞ்சமா பிரியிற மாதிரி இருந்தது. அதனால நான் என்ன பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 80ல வச்சு கேட்கும்போது கிளாரிட்டி கொஞ்சம் பரவாயில்ல, பட் இன்னும் கொஞ்சம் பேஸும் இன்னும் கொஞ்சம் லவுட்னஸும் இருந்திருந்தா இன்னுமே நல்லா இருக்கும். ஸோ டிசைனை பொறுத்த வரைக்கும் இந்த டிசைன் நம்ம ஏற்கனவே ஒரு ஃபோனில் பார்த்துருக்கோம். எங்கன்னு உங்களால் கெஸ் பண்ண முடியுதான்னு சொல்லுங்க. விவோலையும் இருக்கு, அது எதுன்றது கரெக்டாக சொல்லுங்க. அண்ட் மற்றபடி இது பார்க்கும் போதே ஒரு டிஃப்ரெண்ட் ஒரு கலர் டோனா தெரியுற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. அது பேர் என்ன தெரியுமா? ஆஸ்பீஷியஸ் கோல்டு. அந்த மாதிரி ஒரு தங்கத்தோட கலர்ல இருக்கிற மாதிரி இது இருக்கான். பின்பக்கம் கிளாஸ், ஃப்ரேம் எல்லாம் பிளாஸ்டிக் தான். மற்றபடி பார்க்கறதுக்கு இந்த கலர் உங்களுக்கு வித்தியாசமா தெரியுதா, இல்லை இன்னும் 2 கலர் இருக்கு, அதில் எது வித்தியாசமா தெரியுதுன்னு சொல்லுங்க. அதில் அந்த கிரே கலர் மட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பிளாஸ்டிக், மற்றதெல்லாம் கிளாஸ் தான். IP68 மற்றும் 69க்கான ரேட்டிங் இதில் இருக்கு. ஸோ இன் அண்ட் ஃபீலை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு, நல்லா கர்வியாக கொடுத்துருக்கிறதுனால வெயிட் டிஸ்ட்ரிபியூஷனுமே நல்லா தான் இருக்கு. அண்ட் குறிப்பாக சொல்ல போனால் வெயிட் என்ன பொறுத்த வரைக்கும் 190 கிராம் கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். ஓ மை காட், 203 கிராம். ஓகே, பட் கையில் எடுக்கும்போது அந்த ஃபீல் கொஞ்சம் கம்மியாக தான் வந்து எனக்கு ஃபீல் ஆச்சு. மற்றபடி 6500 mAhக்கான ஒரு பெரிய பேட்டரி இதில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ பெரிய சைஸில் வரக்கூடிய ஒரு ஸ்மார்ட் ஃபோனில் இதுதான் தின்னஸ்ட் ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்னு சொல்கிறாங்க. யூஐன்னு பார்க்கும்போது Android 15 மேலே FunTouch OS 15 கொடுக்குறாங்க. 4 OS அப்டேட், 6 வருஷத்துக்கான செக்யூரிட்டி அப்டேட் ப்ராமிஸ் பண்ணுறது ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம். இது நம்ம தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே வரும் எல்லா பிராண்ட்ஸ்கிட்டையுமே. இவங்க இந்த இத்தனை வருஷம் இத்தனை OSலாம் கமிட் பண்ணுறது ஒரு ப்ளஸ். மற்றபடி ப்ளோட் வெர்ஷன்லாம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைய இல்லை, ஒரு சிலதெல்லாம் இருக்கு. வேணான்றதை நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அண்ட் விவோடைய ஒரு சில ஆப்ஸ் இருக்கு, அதை தூக்கிக்கலாம். ஹாட் ஆப்ஸ், ஹாட் கேம்ஸ் எல்லாம் இல்லை டிஃபால்ட்டா. பட் நீங்கள் அந்த வி ஸ்டோர்லாம் போனீங்கன்னா அந்த இடத்துல இருக்கும். அதை நம்ம அன்டிக் பண்ணிட்டு தான் இன்ஸ்டால் பண்ணணும். அப்பதான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அண்ட் நிறைய பேர் ஆரிஜின் OS இந்தியாவுக்கு இதில் வந்துரும்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படிலாம் கிடையாது. ஃபன்னு மட்டும் தான் இன்னும் ஃபன்னாக கொண்டு வந்துக்கிறாங்க. ஏன்னா AI ஃபீச்சர்ஸ் அந்த அளவுக்கு இருக்கு. அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா AI 4 சீசன் போர்ட்ரேட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கு. நார்மலாக எடுத்தா இந்த மாதிரி வரும்னா நீங்கள் இந்த 4 சீசனை மாற்றி மாற்றி எடுத்தீங்கன்னா இங்க இருந்தே நீங்கள் இந்த மாதிரி ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கெல்லாம் போன மாதிரியே நீங்கள் ஃபோட்டோ எடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கலாய்க்கலாம். அண்ட் மற்ற AI ஃபீச்சர்ஸ்ன்னு பார்க்கும்போது AI இமேஜ் எக்ஸ்பெண்டர், AI ஸ்மார்ட் கால் அசிஸ்டன்ட், AI கேப்ஷன்ஸ், பிளாக் ஸ்பாம் கால்ஸ் அண்ட் சர்க்கிள் டு சர்ச், ஜெமினை அப்படின்றது போல இந்த ஏஐஸும் இதில் இருக்கு. கனெக்டிவிட்டியை பொறுத்த வரைக்கும் 11 5G பேண்ட்ஸ் இருக்கு, Wi-Fi 6 கொடுத்துருக்காங்க, Bluetooth 5.4, NFC-மே இருக்கு. அண்ட் இதில் உங்களுக்கு டியூல் சிம் சப்போர்ட் தான் இருக்கும். 2 நானோ சிம் தான், மெமரி கார்டு ஸ்லாட்லாம் கிடையாது, ஹைபிரிடும் கிடையாது, சிம்கான ஆப்ஷனும் இல்லை. இந்த மொபைலுடைய அஃபிஷியல் பிரைசிங் என்னன்றது இப்போ வந்திருக்கு 37,000 ரூபாய்க்கு இது வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. பிளஸ் இனிஷியலாக ஒரு சில ஆஃபருமே இருக்கு, ப்ரீ புக்கிங் ஆஃபருமே இருக்கு, 1 year எக்ஸ்டெண்டட் வாரண்டி இதெல்லாமே சேர்த்து. பிளஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டேக்கும் ஒரு சில ஆஃபர்ஸ் இருக்கு. அதெல்லாம் என்ன ஏதுன்னு இங்கே காமிக்கிறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் போடுறேன், செக் பண்ணி பாருங்க. சோ இந்த பிரைசிங், போன் கேமரா எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்றவங்க இந்த போனை ப்ரிஃபர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? உங்க கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.